அப்பனா 90 சாப்டர்ஸ் தான் கரெக்ட். அது விறுவிறுன்னு எடுத்தாச்சல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்பதான் ஆரம்பிச்சது, பாதிக்கு வந்தாச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு இன்னும் ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி தோன்றது. இல்ல மாதாஜி, ஸ்பீடாதான் போறீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்குள்ளேயாவது முடிக்கும். இது எப்ப ஸ்டார்ட் பண்ண நம்ம? 6 months எடுக்கும் மாதாஜி. ஏப்ரல், போன வருஷம் ஏப்ரல் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஒரு வருஷம் ஆன மாதிரி நிமிஷமா அதான் சொன்னேன். அதான் சொன்னேன் இல்லையா, நான் ரொம்ப நிதானமா தான் போயிட்டு இருக்கேன்னு. எனக்கே தெரியறது. ஒரு நாள் தானே மாதாஜி கிளாஸ்? நிதானம் வாரத்துக்கு ஒரு நாள். ஆமா, டெய்லி எடுத்து சீக்கிரம் ஆயிட்டு இருக்கு. என்னத்துக்கு ஆயிட்டு இருக்கு. அவசரம் எல்லாம் படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒண்ணும் இல்ல, இன்னும் நம்ம எங்க ஓடி போறது இல்ல இல்லையா. வில் ஸ்டடி. நிதானமாவே படிக்கலாம், வாசிக்கலாம். இன்னும் ப்ராப்ளம் கிடையாது. எல்லாரும் பிரேயர்ஸ் பண்ணுங்க. நம்ம ஜெயபாதுகா சுவாமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அவர் ரொம்ப உடம்பு முடியாம தான் இருக்காரு. அதனால நீங்க பிரேயர்ஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி, பண்றோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்ன மாதாஜி? ஜெயபாதுகா சுவாமி மகாராஜ் அவருடைய ஹெல்த் வந்து கன்சிஸ்டன்டா இல்ல. அப்படின்னா இப்ப நல்லா இருந்தா அடுத்த 1 மணி நேரத்துல அவருக்கு அதே ஹெல்த் மெயின்டைன் ஆகல. ஸோ சம்டைம்ஸ் பேசுறாரு, சம்டைம்ஸ் பேசாமலே இருக்காரு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால நேத்து நைட்டு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால ஐ திங்க் உங்க எல்லாருக்குமே அந்த மந்திரம் கூட போட்டிருக்கோம் இல்லையா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திராய அமிர்த கலச கஸ்தாய சர்வமய மாதாஜி. நிதானமா ஒரு 11 பண்ணுங்க. அதுல 10 போட்டிருக்காங்க. 11 எப்பவுமே ஒரு இது இல்லையா, கணக்கு இல்லையா. அதனால நீங்க 11 பண்ணுங்க. இல்லைன்னா 108 கூட பண்ணுங்க. அந்த உக்ரம் வீரம் வந்து உக்ரம் வீரம் 108 பண்ணுங்க. ஓகே, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்படிப்பட்ட மகான்கள் நம்மளோட இருக்கணும் மாதாஜி. நல்ல இவங்கெல்லாம் நம்மளோடய இருக்கணும் மாதாஜி. கரெக்ட். எங்களுக்கெல்லாம் இனிஷியேஷன் வேற கொடுக்கணுமே மாதாஜி. டோன்ட் வரி, ஸ்ட்ராங் பிரேயர்ஸ் கிருஷ்ணர் கிட்ட வச்சிருந்தோம். ப்ரே பண்ணுவோம் மாதாஜி எல்லாருமே. அவருக்கு நல்ல ஆரோக்கியம், நமக்கோசரம்ட்டு இல்ல, அட்லீஸ்ட் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும் மாதாஜி. கஷ்டப்படாம இருக்கணும். வாழ்ற காலத்துல அப்படிப்பட்ட மகானெல்லாம் இருக்கணும் மாதாஜி. அந்த மாதிரி எத்தனையோ பேரை நம்ம இழந்துட்டு இருப்பாங்க. இவ்வளவு இதுலயும் மாதாஜி அன்னைக்கு எப்படி வந்து நமக்கு மாயாப்பூர்ல நம்ம பார்த்தது கண்ணு முன்னாடி இருக்கு. பாத்தீங்கல்ல, ரொம்ப சிரமமா இருந்தா பார்த்தோம் மாதாஜி. கல்கத்தா ஏர்போர்ட்லயும் பார்த்தோம், மாயாப்பூர்லயும் 2-3 தடவை பார்த்தோம். ஐ திங்க் பகவான் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லவர்கள் கொடுக்கட்டும். ஆமா இறைவா. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ உங்களுடைய என்னோட கிளாஸஸ் வந்து தர்ஸ்டேக்கு மூவ் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா, லெவல் 3 கிளாஸஸ். ஸோ டீடைல் கிளாஸ் சங்கீதா மாதாஜி வந்து தர்ஸ்டே எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாரும் நீங்க 4ல இருந்து 5, 5ல இருந்து 6, 6ல இருந்து 7 இல்லையா, 7, 7:30 கண்டினியூஸா 3 மணி நேரம் உட்காரணும் இல்லையா. ஸோ அதனால அவங்க கேட்டாங்க, ஓகே இப்போ டிவோட்டிஸ் எல்லாம் ஓகேன்னா மாத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு.
ஸோ தர்ஸ்டே இன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு இருக்கும் ஈவினிங் கிளாஸ். ஸோ அதுக்கான அறிவிப்பு கூட வந்து ஐ திங்க் மோகன்தாஸ் பிரபு போட்டிருக்காரு. ஸோ அக்கார்டிங்லி நீங்க வந்து ஜாயின் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, சி தட் இஸ் அ ரிவிஷன் ஃபார் யூ ஆல். நான் அவ்வளோ டெப்தா, அதாவது பக்தி சாஸ்திரத்துல எப்படி எடுக்கணுமோ அவ்வளோ மட்டும் தான் எடுத்துட்டு இருக்கேன். டெப்தா ஒரு முறை நீங்க கேட்டுக்கோங்க, ஏன்னா நீங்க வாசிச்ச மாதிரியும் இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகேம்மா. ஃப்ரெட்ரிக்கு வந்து மெமரி தேவைப்படுது நாளைக்கு. அது நீங்க மேனேஜ் பண்ணிக்கோ. எனிவே ஐ ஹவ் டோல்ட் மோகன்தாஸ் பிரபுஜியோட பேசிட்டு நீங்க எல்லாரும் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகே, அவர் போட்டிருக்காரு மாதாஜி மெசேஜ். ஃபைன் ஃபைன் நாளைக்கு ஃபைன். ரெசிடேஷன் வேற மாதாஜி. பண்ணுங்க பண்ணுங்க. நான் உங்களுக்கு கொஸ்டின் வேற கொடுக்கணும்ல, கொடுக்குறேன். இந்த வாரம் கொடுத்துறேன் நானு. அதையும் எழுதி அதுக்கு லிங்க்ல சப்மிட் பண்ணிடுவோம். ஸோ தட் உங்க எல்லாரும் முடிஞ்சது. இப்போ நீங்க என்னோட வந்து இன்னும் 4 செஷன்ஸ் தான் இருக்கு. அந்த 4 செஷன்ஸ் 4 7 ஆயிடுச்சு, இல்லை 8 9 10 3 தான் இருக்கு. இந்த 3 செஷன்ஸ் முடிஞ்சதுனாக்கா ஐ திங்க் என்னோடய முடிஞ்ச மாதிரி தான். இனிமே எல்லாமே ரொம்ப ஷார்ட்டா தான் இருக்கும். ஸோ நீங்க படிங்கோ. ஸோ ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் உங்களுக்கு வந்து எக்ஸாம். நீங்களே வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு சொல்லுங்க, நான் ஃபிக்ஸ் பண்ண மாட்டேன். ஓகே, ஸ்லோகம் சொல்லணும் மாதாஜி. உங்க மினிமம் 3. நானா எல்லாமே தான் சொன்னாங்கல்ல, 4 என்னோதான் இருக்கு. 4 or 5. அதுல 5 படிச்சிருக்கோம் மாதாஜி, இதுல 3 படிச்சிருக்கோம் மாதாஜி. ஈஷோல 2, இதுல 4. ஈஷோல 3 தான் படிச்சிருக்கோம். 4 படிச்சிருக்கோம், அதுல 5 படிச்சிருக்கோம். ஈஷோல 2 மாதாஜி. இல்ல ஈஷோல குர்வநேவேக அது படிச்சிட்டேன் மாதாஜி. இல்ல ஈஷோல வந்து நான் ஐ டிடன்ட் கிவ் யூ ஃபுல்லி. ஐ திங்க் ராதிகா மாதாஜிட்ட கேளுங்க, அவங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். சரியா, நான் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன் அந்த ரிசர்வேஷன். நானும் அந்த என்னுடைய பழைய குரூப்ல செக் பண்ணிட்டு 3ன்னு சொன்னாங்க மாதாஜி. குர்வநேக 3வது இருக்கு அப்படின்னாங்க மாதாஜி. ஓகே, அப்படின்னா அந்த 3 படிச்சுக்கோங்க. அது ஈஸியா இருந்தது, பரீட்சைக்கு படிச்சோம், அதனால 4 படிச்சுட்டோம். ஃபைன் ஃபைன். ஆனா எது மனப்படமோ அது படிங்கோ. ஓகே, சோ இது மட்டும் NOI ஃபர்ஸ்ட் 4 ஸ்லோகாஸ் அது கன்ஃபார்ம். அது மட்டும் நான் படிச்சிட்டோம். அது முடிஞ்ச பிறகு என்னோடில வந்து 4 ஸ்லோகம் இருக்கு, அதையும் படிச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கஷ்டமா இருக்கும் கொஞ்சம் படிக்கிறது. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டோம், அது இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஈஷோல 2 தான் அந்த இன்விகேஷன் இதுவும். NOI ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி படிக்கிறதுக்கு. அது படிச்சா போதும், அப்படியே எழுதிடலாம், மனப்பாடமும் நல்லா ஆகுது. ஏன்னா நமக்கு எல்லாருமே இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு கேட்டு நமக்கு பழகிட்டோம் இல்லையா, அதனால அதெல்லாம் நமக்கு ஈஸியாவே கூட ஈஸியா தான் இருக்கு மாதாஜி. அந்த வார்த்தைகள் தான் நமக்கு இதா இருக்கு. அதாவது நம்ம இது ஆயிடுச்சு, ஆனா ப்ரொனன்சியேஷன் அது கொஞ்சம் தப்பா வருது. ஓகே, கொஞ்சம் கஷ்டமான வார்த்தைகள். ஃபைன், நாம இப்ப செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நான் ஆல்ரெடி ப்ரேயர் சொல்லியாச்சு இல்லையா. பிரேக்கிங் ஆஃப் த பவ் இன் த சாக்ரிஃபிஷியல் ஏரியா. ஏன்னா அது யஜ்ஞம் வளர்க்குற இடத்துல நினைக்கிறேன் இல்லையா. சாக்ரிஃபிஷியல்னா யஜ்ஞம் வளர்க்குற இடம். இந்த இடத்துல வந்து அம்பை வந்து உடைக்கிறது. வில்லையாம் பவ் அண்ட் ஆரோ. பவ்னா அம்பு, சரி அது வில்லு. வில்ல வந்து உடைக்கிறது. ஓகே, ஆரோனாக்கா வில்லு. ஸோ பவ்னா வில். ஓகே, அம்பு வந்து ஆரோ. சரி, இது யார் வாசிக்கிறீங்க? ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசிங்க. ஃபர்ஸ்ட் 2 பேராகிராஃப் வாசிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 42. யாக மேடையில் வில்லை முறித்தல். பூ வியாபாரியின் இடத்தை விட்டு சென்ற பின் கிருஷ்ணரும் பலராமரும் பூனுடைய ஒரு இளம் பெண் சந்தன குழம்பு நிரம்பிய ஒரு கோப்பையை தெருவில் எடுத்து செல்வதை கண்டார்கள். ஆனந்தத்தின் இருப்பிடமாகிய கிருஷ்ணர் அந்த கூனியிடம் ஆசியமாக பேசி தம் நண்பர்களை மகிழ்விக்க எண்ணினார். கிருஷ்ணர் அவளிடம் கூறினார், உயர்ந்த இளம் பெண்ணே, நீ யார்? யாருக்காக இச்சந்தனத்தை எடுத்து செல்கிறாய்? இதை நீ எனக்கு தருவது பொருத்தமென நான் எண்ணுகிறேன். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக உனக்கு நன்மை உண்டாகும். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் அக்கூனியை பற்றிய எல்லா விவரங்களையும் அறிந்திருந்தார். அவளை அவ்வாறு கேட்டபோது ஒரு அசுரனுக்கு சேவை செய்வதில் பயனில்லை என்பதை குறிப்பாக உணர்த்தினார். அதைவிட கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் சேவை செய்தால் பாவங்களை எல்லாம் களைய பெறலாம். அந்த பெண் கிருஷ்ணரிடம் கூறியதாவது, அன்புள்ள ஷியாம சுந்தரா, நான் கம்சனின் வேலைக்காரி. அவருக்கு நான் தினமும் சந்தனம் அளித்து வருகிறேன். இவ்வாறு நேர்த்தியான சந்தனத்தை நான் கொடுப்பதால் கம்சன் என்னிடம் திருப்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த சந்தனத்தை பெறுவதற்கான தகுதியை உடையவர் சகோதரர்களான உங்கள் இருவரையும் விட வேறு யாரும் இருக்க முடியாது என்பதை நான் இப்போது உணர்கிறேன்.
கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் அங்க லட்சணங்களாலும் புன்னகையாலும் கண் பார்வையாலும் மற்ற அம்சங்களாலும் கவரப்பட்ட அக்கூனி பெண் சந்தன குழம்பை எடுத்து அவர்களின் உடல்களின் மீது மிகுந்த பக்தியுடனும் திருப்தியுடனும் பூச துவங்கினார். கிருஷ்ணரும் பலராமரும் இயல்பான அழகும் நிறமும் பெற்று வண்ணமிக்க நேர்த்தியான ஆடைகளை அணிந்திருந்தார்கள். ஏற்கனவே அழகாக இருந்த அவர்களின் மார்புகளில் சந்தனம் பூசப்பட்டதும் அவர்கள் இருவரும் மேலும் அழகாக காட்சியளித்தார்கள். இந்த தொண்டு கிருஷ்ணரை மிகவும் மகிழ்வித்தது. அவளுக்கு என்ன வெகுமதி அளிக்கலாம் என்று அவர் சிந்திக்கலானார். கிருஷ்ணரின் கவனத்தை தன் அன்பால் திரும்ப கிருஷ்ண உணர்வில் இருக்கும் பக்தன் மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் அவருக்கு தொண்டினால் அல்லாமல் வேறு எவ்வகையிலும் கிருஷ்ணரை திருப்தி செய்ய இயலாது. கிருஷ்ணர் தன் கால் விரல்களால் கூனியின் பாதங்களை அழுத்தியபடி கை விரல்களால் அவளின் முகவாயை தாங்கிக் கொண்டு ஒரே அசைவில் அவளின் கூனை நிமிர்த்தினார். அவள் கூன் நீங்க பெற்று நிமிர்ந்து நின்ற போது அகன்ற இடுப்புகளுடனும் சிறுத்த இடையும் நன்றாக உருப்பெற்ற தனங்களுடைய ஓர் அழகிய இளம் பெண்ணாக காட்சியளித்தார். கூனியான அப்பெண்ணின் சேவையில் திருப்தி அடைந்த கிருஷ்ணரின் கைகள் பட்ட மாத்திரத்தில் அவள் பெண்களின் சிறந்த அழகியாக உருமாறினாள். கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் பக்தன் உடனடியாக மிக உயர்ந்த நிலையை அடைகிறான் என்பதை இந்நிகழ்ச்சி நிரூபிக்கிறது. பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் தெய்வீக நலன்களை பெறுகிறான். பக்தி தொண்டின் சக்தி அடிப்பட்டது. கூனியின் அழகால் கிருஷ்ணர் கவரப்படவில்லை. அவளின் பக்தி அவரை கவர்ந்து பக்தி தொண்டாற்றியவுடன் அவள் அழகியாக உருமாறினாள். கிருஷ்ண உணர்வை நாடுபவன் அழகாகவோ தகுதி உடையவனாகவோ இருக்க தேவையில்லை. கிருஷ்ண உணர்வு பெற்று கிருஷ்ணருக்கு தொண்டாற்றியதும் அவன் தகுதிகளிலும் அழகிலும் சிறந்து விளங்குகிறான். ஹரே கிருஷ்ணன். ரொம்ப அற்புதமான விளக்க உரை. சோ இந்த விளக்க உரையில பார்க்கும் பொழுது சோ மேலும் அந்த அந்த ஃப்ளோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ளோர் சுதாமா இல்லையா, அவருடைய கடை, அவர் வந்து புஷ்பத்தை வைக்கிறவர். அவர் கடையை விட்டு அவர் வந்து வெளியேறும்பொழுது வழியில வந்து ஒரு கூணா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவ பேர் என்ன சொல்லுங்க, குப்ஜா இல்லையா, குப்ஜா அவ பேரு. சோ நீங்க இத படிச்சிருப்பீங்க ஆல்ரெடி. குப்ஜாவை வந்து பாக்குறாரு இல்லையா. சோ அவளுக்கு கூணு, அவ வந்து கூணா போட்டுட்டு அவளுடைய வேலை என்னன்னா கம்சனுக்கு வந்து சந்தனத்தை வந்து எடுத்துட்டு போய் கொடுக்கறது தான் அவளுடைய வேலை அப்படிங்கறது வந்து அவளே இந்த இதுல வந்து எடுத்துரைக்கிறாள். சோ பகவான் எதையாவது ஒன்று அவர் வந்து கேட்டாலோ இல்லை எதையாவது ஒன்று அதை பார்த்தாலோ அந்த பொருளுக்கு அந்த ஒரு மனிதருக்கு வந்து மேன்மையான ஒரு நிலை கண்டிப்பாக அடைய பெறுகிறார்கள். இதை நாம தெரிஞ்சுக்கணும். பகவானுடைய கடைக்கண் பார்வைப்படும் பொழுது அந்த மனிதர் வாழ்க்கையில் வந்து அடைய முடியாத ஒரு ஸ்தானத்தை வந்து அடைய முடியும் என்பது நிறைய உதாரணங்கள்ல நாம படிச்சுட்டே வரோம். அவருடைய பக்தர்களுக்கு அவர் வழங்கக்கூடிய கருணையால், அதன் அடிப்படையில் அவர்கள் அந்த நிலையை வந்து கேட்காமலே அவர்கள் அடைகிறார்கள். கிருஷ்ணா அட்ரஸ்ட், அதாவது நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, நீ ரொம்ப உயரமா இருக்கே, ரொம்ப ஷார்ட்டா இருக்கிறவங்கள பார்த்து, ரொம்ப டாலா இருக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப குள்ளமா இருக்கே, இப்படி நம்ம ஆப்போசிட்டா ஒரு காமெடி பண்ற மாதிரி பேசுவோம் இல்லையா, அதாவது நகைச்சுவையோட பேசுறது. அந்த மாதிரி ஒரு கோணத்துல வந்து அந்த பெண்மணியை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த உரையாடலின் மூலமாக அந்த பெண்மணிக்கு ஒரு நன்மையான ஒரு செயல் செய்யணும்ன்றதுதான் பகவானுடைய ஆசை. அதனால இந்த இடத்துல அவர் நீ யாருக்காக இந்த சந்தனத்தை வந்து எடுத்துட்டு போற, இத வந்து நீ எனக்கு நீ கொடுத்தீனாக்கா உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. யூ கேன் see, you will be I am sure you will be fortunate. அதாவது எனக்கு கொடுப்பதால் உனக்கு பெரிய அதிர்ஷ்டம் தான் அப்படிங்கறது வந்து எடுத்துரைக்கிறார். அப்போ கிங் கிருஷ்ணா இது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அவருக்கு எல்லாமே தெரியும் குப்ஜாவை பத்தி. ஆனாலும் அவர் இந்த இது எதுக்கு சொல்றாருன்னா, by his enquiry indicated that there was no use in serving in a demon. அதாவது டெமன் யார் இந்த இடத்துல, கம்சன் இல்லையா. கம்சனுக்கு வந்து சேவை புரிவதால் குப்ஜா எதையுமே அடைய போறது கிடையாது. என்னன்னா கம்சனுடைய கோபத்திலிருந்து அவளால வந்து தப்பிக்க முடியும், அது ஒண்ணுதான். அது தவிர்த்து அவளுக்கு வேற எதுவுமே கிடையாது. அதனால அது அவனுக்கு செய்வதை விட தனக்கும் பலராமருக்கும் கொடுத்தா அதனால அவளுக்கு வந்து பெரிய நன்மை உண்டாகும் என்பது இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்படுகிறது. சோ இதுல இருந்து நம்ம ஒரு கருத்து என்னன்னாக்கா, எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் ஆற்றக்கூடிய தொண்டு, மனமோந்து நாம செய்யக்கூடிய எத்தகைய தொண்டுமே அது வந்து பகவான் வந்து ஏற்றுக்கொள்கிறார். சோ அவ்வாறே நமக்கும் வந்து அவர் பரிபாலிக்கிறார். நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது என்பதை இந்த பதத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம்.
அந்த பெண்மணி என்ன சொல்றா, சோ நீ ரொம்ப, அதாவது கருப்பா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்க அப்படிங்கிறது. ஐ எம் சப்ளைங் திஸ் பல்ப், இந்த சந்தன இது வந்து குழம்ப வந்து நான் யாருக்கு கொடுக்குறேன்னாக்கா இந்த அரசன் கம்சனுக்கு எடுத்துட்டு போறேன், அதனால அவன் வந்து என்ன நல்லாவே பாத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்படின்னா எந்த இடையூறுகள் இல்லாம வாழ்றதே அவனுடைய ஆட்சி காலத்துல, சங்கடங்கள் இல்லாம வாழ்றதே ஒரு பெரிய வேலை இல்லையா. சோ அவளுக்கு எதுவுமே தொந்தரவு கொடுக்கறது இல்லைன்றத வந்து அந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். சோ மேலும் உங்களுக்கு பட் நவ் ஐ see that there is no one who can be better be served இல்லையா by this pulp of sandalwood than you two brothers. உங்க அண்ணன் தம்பிங்க 2 பேருக்கு இதை கொடுக்கறத விட வேற யாருக்குமே இது வந்து ஒரு மேன்மையான ஒரு வஸ்துவா இருக்காது. உங்களுக்கு கொடுத்தாதான் இந்த வஸ்துக்கு கூட வந்து ஒரு மேன்மை உண்டு. சோ இதை அடைவதற்கான தகுதி எல்லாம் வல்ல இறைவனுக்கு உண்டு என்பதை வந்து அந்த இடத்துல அந்த குப்ஜா வந்து சொல்றான். ஸோ பீயிங் கேப்டிவேட், அவர்கள் இருவருடைய அந்த அதாவது அவளுக்கு பகவான் தெரியுமா மாதாஜி கடவுள்னு? அது என்னன்னா அவருடைய லீலைகள் எல்லாம் கேட்டு எத்தனையோ அசுரர்களை எல்லாம் வதைத்ததால சோ அட்லீஸ்ட் வந்து தேவர்கள்ல ஒருத்தரா இருப்பாரு. ஈவன் கோபிஸ் கூட அந்த மாதிரிதான் நினைச்சாங்க. ஸோ இஸ் சம்திங் ஹேவிங் பவர்ஸ் இல்லையா அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா அவர் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, அது தெரியாது. ஸோ ஹீஸ் ஈவன் யாரு சகுனி கூட சொல்லுவோம். ஸோ இஸ் சம்திங் ஹேவிங் மிஸ்டிக் இல்லையா, அவருக்கு ஏதோ பவர் வச்சிருக்கான் அவ்வளவுதான். பட் ஹி டென்ட் பிலீவ் இஸ் a சுப்ரீம் காட்ன்றது வந்து அவன் ஏத்துக்கல. ஆனா இஸ் ஹேவிங் சம் பவர்ஸ் அப்படிங்கிறது வந்து உண்டு. ஏன்னா அவருடைய லீலைகளை பற்றி எல்லாம் கேட்கும் பொழுது கண்டிப்பா அவர் சாதாரண மனிதன் கிடையாது அப்படிங்கறத மட்டும் அவங்களுக்கு உறுதியான ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த தெய்வீகமான அண்ணன் தம்பிங்க 2 பேருடைய அழகுல அவ வயந்து மேலும் அன்பு கொண்டு பக்தி கொண்டு அந்த சந்தனத்தை வந்து அவர்களுடைய திருமேனி மீது அவ வந்து பூசி விடுறான். சோ அதுல அந்த சந்தனத்தை வந்து அடைஞ்ச பிறகு இன்னும் அவங்க பாக்குறதுக்கு அழகா இருக்கிறதாக இங்க இருக்கக்கூடிய வியாக்கியானத்துல வந்து பிரபுபாதர் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார். சோ இவ்வாறு நமக்கு அந்த தொண்டு புரிந்த அந்த பெண்மணிக்கு நாம ஏதாவது கொடுக்கணும் இல்லையா. இப்ப நமக்கு கூட இது பௌதிக உலகத்திலேயே நமக்கு யாராவது ஒரு நல்லது செஞ்சா அவங்களுக்கு நம்ம திருப்பி ஏதாவது உபகாரம் செய்யணும்ன்ற அந்த உந்துதல் நமக்கே உண்டு இல்லையா. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நம்ம கிட்ட இருந்து எதையுமே வாங்கிக்க வேண்டாம். நம்ம டெய்லி உணவு படைக்கின்றோம் இல்லையா. அதான் அண்ணன் இது வந்து பகவானுக்கு நைவேத்தியமா படைக்கிறோம். ஆனா பகவான் இஸ் ஹேவிங் எவ்ரிதிங் இன் ஃபுல். நாம கொடுக்கக்கூடிய நைவேத்தியத்தை அவர் வாங்கிக்கு சாப்பிடணும்ன்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு எதுவுமே தேவையற்றவர் அவர் நம்ம கிட்ட இருந்து. இருந்தாலும் அதை அவர் ஸ்வீகரிக்கிறார். எதற்கென்றால் அது நம்ம நன்மைக்காக. அது ஒன்று. மேலும் வந்து நமக்கு நற்பலன்களை வழங்குறதுக்கு அது ஒரு மார்க்கமாக எடுத்துக்கொள்கிறார் அவர் இல்லையா. சோ நம்முடைய டிவோஷன் அவர் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம அவர்கிட்ட பக்தி கொண்டு அதை செயலாற்றுறோமோ அதே மாதிரி அவரும் நமக்கு வந்து திருப்பி ரிவார்ட் பண்றார் இல்லையா. நம்ம பகவத்கீதையிலேயே அதுதான் படிக்கிறோம் இல்லையா. சோ என்னிடம் எவ்வாறு சரணடைகிறார்களோ அதற்கேற்றவாறு அவர்களுக்கு நான் பலனை அளிக்கின்றேன் என்று பகவான் சொல்லியிருக்கார். So Krishna was attracted by the hunchback woman not for her beauty but for her service. பகவான் எந்த ஒரு இதுக்குமே அவர் வந்து அசையவே மாட்டார். ஒருத்தருடைய சேவையை மட்டும்தான், சேவையின் தரப்பில் தான் அவர் வந்து ஈர்க்கப்படுவார் இல்லையா. கிருஷ்ண ஆகர்ஷணி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. கிளேஷாக்னி சுபதா இல்லையா, சுதுர்லபா, சாந்திரானந்த விசேஷாத்மா இல்லையா, இதெல்லாம் படிச்சிருக்கோம். கிருஷ்ண ஆகர்ஷணி தான் லாஸ்ட். சோ அதாவது பகவானையே விலைக்கு வாங்கக்கூடிய நிலை. சோ அந்த மாதிரி அவளுடைய சேவையை மெச்சி அவளுக்கு ஏதோ ஒரு நன்மையை வந்து செஞ்சா அங்க இருப்பவர்கள் கூட வந்து இந்த பெண்மனுடைய நிலையை மாற்றத்தை பார்த்து அவர்களும் வந்து சோ தே வில் ஆல்சோ கம் டு நோ கிருஷ்ணருடைய இதை பத்தி அவங்களும் தெரிய வரும் இல்லையா. இது வரைக்கும் விருந்தாவனத்துலதான் அவருடைய லீலைகள் எல்லாம் நிகழ்ந்த வண்ணம் இருந்தது. இப்ப மதுராவுக்கும் வந்து அதை செய்யறாங்க. கிருஷ்ண கான்சியஸ் பர்சன் டஸ் நாட் ஹாவ் டு பி குவாலிஃபைட். அதாவது கிருஷ்ண உணர்வு இருப்பவர்கள் பார்ப்பதற்கு வந்து அழகாகவோ இல்ல வந்து கிருஷ்ண உணர்வு அடைஞ்சவங்களுக்கு இந்த குவாலிபிகேஷன் இருக்கணும்ன்றத இல்ல, கேவல பக்தி செய்வதற்கு மட்டும் அவர்களுக்கு மனசு இருந்தா போதும். அந்த ஒண்ணுதான் குவாலிபிகேஷனே. ஆஃப்டர் பிகமிங் கிருஷ்ண கான்சியஸ் அண்ட் ரெண்டரிங் சர்வீஸ் அண்ட் கிருஷ்ணா he becomes very much qualified and beautiful. யார் ஒருத்தர் திருத்தொண்டு புரியாங்களோ அவங்க வந்து they will get automatically attracted, they will be automatically qualified இல்லையா. இங்க வந்து பிசிக்கல் இதுக்கு வந்து எந்த முக்கியத்துவமும் கிடையாது. பத்மா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கவா மாதாஜி? மாதாஜி. இருங்க நான் சொன்ன பிறகு கேட்க கூடாது. நான் சொல்லிட்டேன், அவங்க முடிச்ச பிறகு அப்புறமா. கிருஷ்ணரின் கருணையால் அழகியாக உருப்பெற்ற அப்பெண் அவரிடம் கொண்ட இயல்பான நன்றி பெருக்கால் அவரின் அழகில் மயங்கினாள். உடனே அவள் எவ்வித தயக்கமுமின்றி கிருஷ்ணரின் ஆடையை பற்றி இழுத்தாள். பின்பு அவள் கிருஷ்ணரிடம் மோகம் கொண்டு புன்னகைத்தபடி வெட்கமின்றி தன் ஆசையை தெரிவித்தாள். தெருவில் கிருஷ்ணரின் மூத்த சகோதரரான பலராமர் மற்றும் அவரது நண்பர்களின் முன்னிலையில் தான் இருப்பதை அவள் முற்றிலும் மறந்துவிட்டு கிருஷ்ணனிடம் மனம் திறந்து பேசலானாள். அன்பிற்குரிய தலைவா, நீர் என்னை இப்படியே விட்டு செல்ல முடியாது. என் இருப்பிடத்திற்கு நீர் வர வேண்டும். அழகால் நான் மிகவும் கவரப்பட்டிருக்கிறேன். எனவே நான் உமக்கு உரிய முறையில் வரவேற்பு அளிக்க வேண்டும். ஏனெனில் நீர் ஆண்களில் மிக சிறந்தவை. என்னிடம் நீர் கருணை காட்ட வேண்டும். கிருஷ்ணர் தன் வீட்டிற்கு வந்து தன் காம உணர்வை திருப்தி செய்ய வேண்டும் என்று அவள் வெளிப்படையாக கூறினாள். தன் மூத்த சகோதரரான பலராமரின் முன்னிலையில் இது நடந்ததால் கிருஷ்ணர் சற்று தயக்கமடைந்தார். ஆனால் எளிய உள்ளம் படைத்த அப்பெண் தன்னிடம் மனதை பறிகொடுத்திருப்பதை அறிந்து அவர் அவளை பார்த்து புன்னகைத்தார். தன் ஆயர்குல நண்பர்களை பார்த்தபடி அவர் அப்பெண்ணிடம் கூறினார், அழகியே, உன் அழைப்பு என்னை மகிழ்விக்கிறது. என் மற்ற அலுவல்களை முடித்த பிறகே நான் உன் வீட்டிற்கு வர முடியும். என் போன்ற ஒருவனுக்கு உன் போன்ற ஒரு அழகிய பெண்தான் ஆறுதல் அளிக்க முடியும். ஏனெனில் நான் வீட்டை விட்டு வந்திருக்கிறேன். எனக்கு இன்னும் மனமாகவில்லை. அழகிய பெண்ணான நீ என் உள்ள கவலைகளை போக்க முடியும். இவ்வாறு இன்சொற்களால் கிருஷ்ணர் அப்பெண்ணை திருப்திப்படுத்திவிட்டு அவளை விட்டு பிரிந்து நகரின் சதுக்கத்தை நோக்கி செல்லலானார். அங்கு நகர மக்கள் அவரை வரவேற்பதற்காக தாம்பூலம், மலர்கள், சந்தனம் போன்ற பல மங்கள பொருட்களை கையிலேந்தபடி காத்திருந்தார்கள். மதுரா நகரின் வியாபாரிகள் பலராமரையும் கிருஷ்ணரையும் மிகுந்த மரியாதையுடன் வணங்கினார்கள். கிருஷ்ணர் தெரு வழியாக சென்ற போது சுற்றிலிருந்த வீடுகளில் இருந்த பெண்கள் அவரை காண்பதற்காக வந்து கூடினார்கள். அவர்களில் இளம் வயதினர் கிருஷ்ணரின் பேரழகை கண்டு மூர்ச்சையுற்றார்கள். அவர்களின் தலைமுடியும் இறுகிய ஆடைகளும் நெகிழ்ந்து போகின்றன. எங்கு நின்றிருக்கிறோம் என்பதையும் அவர்கள் மறந்தார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இதுல நிறைய நம்ம எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. சோ அந்த பெண்மணியினுடைய அழைப்பு, அதற்காக பகவான் என்ன சொல்றார், எஸ் கண்டிப்பா என்னுடைய வேலை முடிச்ச பிறகு வரேன். ஆனா இந்த இடத்துல நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எப்படி அந்த பரக்கிய ரசா பத்தி நம்ம படிச்சோம் இல்லையா, அதை நாம நினைவில் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இறைவனுடைய நிலை எப்பொழுதுமே மாற்றம் அடைவது கிடையாது. நாம தான் பௌதீக நிலையிலிருந்து அதை பார்க்கின்றோம் இல்லையா. சோ மனிதர்களாகிய நாம் பௌதீக நிலையிலிருந்து பார்க்கும்போது பரக்கிய ரசா நமக்கு ஒரு இழிவான நிலையாக தான் இந்த பௌதீக உலகத்துல தென்படும். ஆனால் அதே ஆன்மீக உலகத்துல இருந்து நோக்கும் பொழுது அதுதான் உயர்வான இது. ஏன்னா அந்த இடத்துல பௌதீக பண்புகளோட இந்த புலன்கள் செயல்படுவது கிடையாது அந்த இடத்துல, அப்படிங்கறது மனசுல பதிய வச்சு. ஓகே, இங்கே அந்த பெண்மணியை அவர் எவ்வாறு என்கிறார், ஷீ இஸ் இன்னசென்ட் இல்லையா. அதாவது அந்த பெண்மணியை வெரி சிம்பிள், த கேர்ள் வாஸ் சிம்பிள் அண்ட் அட்ராக்டட் இல்லையா, ஈர்க்கப்படக்கூடிய நிலையில இருக்காள். மேலும் அவள் ஒரு எளிமையான பெண் அப்படிங்கிறது அப்படின்னா பகவானுடைய அந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த பாவம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஆனா அதே பௌதீக கண்ணோட்டத்துல போகும் பொழுது அது மிக மோசமான ஒரு கருத்தை கொடுக்கும் இல்லையா. அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு தான் அது எடுத்துட்டு போகும். ஆனா இந்த இடத்துல பகவான் பேசக்கூடிய ஒவ்வொன்றுமே ஆன்மீகத்தின் தரப்பில் இருந்து தான் நாம எடுத்துக்கணும். ஸோ வி ஷுட் நெவர் கன்க்ளூட் இந்த நம்முடைய கண்ணோட்டத்துல இருந்து அதை எடுத்துட்டு போகக்கூடாது. மேலும் அவர் அந்த மார்க்கெட் இருக்கக்கூடிய இடம் இல்லையா, அதாவது வியாபாரம் செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு போறார். அங்க இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள் இல்லையா, அதாவது யங் ஜெனரேஷன், யங்கர் ஒன்ஸ், சோ அதாவது பெண்கள், இளம் பெண்கள் எல்லாம் அவருடைய அந்த அழகான அந்த ரூபத்தை கண்டு அவர்கள் மயங்கி விழறதையும் அந்த இடத்துல பார்க்கிறாங்க. சோ நெக்ஸ்ட் எஸ் ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகம் நடக்கவிருந்த இடத்தை பற்றி கிருஷ்ணர் நகர மக்களிடம் விசாரித்தார். கம்சன்
தனுர் யாகத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தான். இந்த யாகத்தின் நோக்கத்தை குறிப்பால் உணர்த்துவதற்காக கம்சன் யாக பீடத்தின் அருகில் மாபெரும் வில் ஒன்றை வைத்திருந்தான். அந்த வில் மிக பெரியதாகவும் அதிசயமாகவும் வானவில்லை போன்றதாகவும் இருந்தது. யாக பிரதேசத்தினுள் அந்த வில் கம்சனால் நியமிக்கப்பட்ட காவலர்களின் பாதுகாப்பில் இருந்தது. கிருஷ்ணரும் பலராமரும் வில்லின் அருகில் சென்ற போது காவலர்கள் அவர்களை எச்சரித்தார்கள். ஆனால் கிருஷ்ணர் அதனை சட்டை செய்யவில்லை. அவர் பலவந்தமாகவே உள்ளே சென்று வில்லை தன் இடது கையால் எடுத்தார். அங்கு குழுமியிருந்த மக்களின் முன்பு கிருஷ்ணர் வில்லின் நாணை ஏற்றி வில்லை வளைத்து இரு பகுதிகளாக யானை கரும்பை ஒடிப்பது போல ஒடித்தார். கிருஷ்ணரின் சக்தியை மக்கள் வியந்து பாராட்டினார்கள். வில் ஒடிந்த போது எழுந்த ஒளி பூமியிலும் ஆகாயத்திலும் எங்கும் எதிரொலித்தது. அந்த ஒளியை கம்சனும் கேட்டான். நடந்ததை அறிந்தபோது அவன் தன் உயிருக்காக அஞ்சினான். வில்லை காவல் காத்தவன் மிகுந்த கோபமடைந்து கிருஷ்ணரை பிடிக்குமாறு ஏவலர்களுக்கு கட்டளையிட்டான். தானும் அவரை நோக்கி பாய்ந்தான். பிடியுங்கள், கொல்லுங்கள் என்று கத்தினான். கிருஷ்ணரை பலராமரையும் அவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். காவலர்களின் அபாயகரமான எண்ணங்களை உணர்த்தும் அவ்விரு சகோதரர்களும் மிகுந்த கோபம் கொண்டு ஓடி வந்து வில்லின் இரு பகுதிகளையும் கையில் ஏந்தியபடி காவலர்களின் தாக்குதல்களை சமாளித்தார்கள். இந்த குழப்பம் நடைபெற்று கொண்டிருந்த போது காவலர்களுக்கு உதவியாக கம்சன் மேலும் சில படை வீரர்களை அனுப்பி வைத்தான். கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களை எல்லோரும் போரில் கொன்றார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூ. இந்த ஒரே மழையா இருக்கு, காத்து மழை. சத்தம் நல்லா கேக்குதா? பயங்கரமா மழையா மாதாஜி? பயங்கர காத்து மழை. ஐயோ, இங்கெல்லாம் வெப்பமா இருக்கு மாதாஜி. full மழை. பயங்கர சூடா இருக்கு. சோ இந்த சமயத்துல மார்க்கெட் அந்த லொகேஷன் எல்லாம் தாண்டி போகும்பொழுது அங்க ஒரு இடத்துல வந்து யக்னம் வளர்க்கக்கூடிய அந்த யக்ன பீடத்தை வந்து பாக்குறாரு. அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு பெரிய வில்லு வச்சிருக்காரு. யாரு? கம்சன். சோ அதுக்கு பேர் தனுர் யக்ஞம் பண்றதுக்காக வச்சிருக்காரு. சோ தனுர்னாலே வந்து வில்லு தானே. சோ அந்த யக்னத்திற்காக அங்க வச்சிருந்தாரு. அதுக்காக காவலாளிகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. சோ அந்த காவலாளி வந்து அந்த வில்லு கிட்ட போகும்பொழுது காவலாளிகள் போகாதீங்கன்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. ஆனாலுமே அது கிட்ட போயிட்டு அதை எடுத்து வந்து கிருஷ்ணர் தான் வந்து உடைச்சிருவாரு. அது வந்து சோ இல்லை, அதாவது இந்த இடது கையாலேயே வந்து உடைச்சிருவாரு. So after swinging the bow in the presence of the crowd, he drew it and broke in the middle into two parts. இரண்டு அவ்வளவு ஸ்ட்ராங்கான வில் அது. அதை உடைச்சு போட்டாங்க. அவ்வளவு சாமானியமா அதை உடைக்க முடியாது. The sound of the bow cracking filled both sky. வானத்துக்கும் பூமிக்குமே இடையில அந்த அளவுக்கு பெரிய சப்தம். கம்சனும் இதை வந்து கேட்ட பிறகு he began to fear for his life. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு பயமே வருது வாழ்க்கையில. So we're standing watching. அவங்கள புடிங்க, அவங்கள கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அந்த காவலாளர்கள் வந்து கத்துறாங்க. They understood the sinister motives of the gods. They became angry and taking up two pieces of the broken bow, they began to beat down. எல்லாம் அந்த உடைச்சு போன அந்த வில்ல வச்சு அங்க இருக்கக்கூடிய காவலாளிகள் எல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. While this turmoil was going on, Kamsa sent a small group of troops. அவனுடைய கீழே இருக்கக்கூடிய சானூரா அவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வருவாங்க, மல்யுத்த வீரர்கள் வருவாங்க. பட் கிருஷ்ணா அண்ட் பலராம் fought with them also and killed them. அவங்கள கூட வந்து கொன்னுடுறாங்க. After this, Krishna did not proceed into the sacrifice but went out of the gate and proceed towards the resting camp. அதாவது தங்கக்கூடிய விடுதியில போய் இருக்காரு. ஸோ நிறைய மதுரா நகரத்துல வந்து எல்லாத்தையும் பாக்குறாரு. Seeing the activities and the wonderful powers of Krishna, all citizens consider two brothers as demigods. இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் தேவர்கள் என்று எல்லாரும் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி உணர்வு தான் கோபியர்களுக்கு கூட இருக்கு. Some special powers இருக்கு இல்லையா, who had come down to Mathura and they all looked upon them with great astonishment. இல்லையா, ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. The two brothers strolled carefree in the street, not caring for law and order of Kamsa. அதாவது அவங்க வந்து கம்சனுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய அந்த சட்டம் ஒழுங்கை பத்தி அவங்க பெருசா எதுவுமே யோசிக்கவே இல்லை. அதை பத்தி கவலையே படல. அவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவங்க செய்தாங்க என்று சொல்லப்படுகிறது. எஸ் புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாலை நேரம் வந்ததும் கிருஷ்ணரும் பலராமரும் நண்பர்களுடன் நகரின் வெளிப்புறத்தில் அவர்களின் ரதங்களும் வண்டிகளும் நிறுத்தப்பட்டிருந்த இடத்திற்கு சென்றார்கள். இவ்வாறாக கிருஷ்ணரும் பலராமரும்
தாம் மதுராவுக்கு வந்திருப்பதை கம்சனுக்கு அறிவித்து மறுநாள் யாக பிரதேசத்தில் அவனுக்கு நேரவிருந்த பெரும் அபாயங்களை சூசகமாக தெரிவித்தார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் விருந்தாவனத்திலிருந்து மதுராவுக்கு சென்ற போது கிருஷ்ணரின் அதிசயமான அழகை மதுராவின் மக்கள் எவ்வாறு கண்டுகளிப்பார்கள் என்று விருந்தாவனவாசிகள் கற்பனை செய்து பார்த்தார்கள். அவர்களின் கற்பனை உண்மையாயிற்று. புனித பக்தர்களாலும் லக்குமியாலும் கண்டுகளிக்கப்படும் கிருஷ்ணரின் அபாரமான அழகை மதுரா நகர வாசிகளும் கண்டு அனுபவித்து திருப்தி அடைந்தார்கள். கிருஷ்ணர் தனது தங்குமிடத்துக்கு திரும்பிய போது வேலையாட்கள் அவரின் பாத கமலங்களை கழுவி அவருக்கு நேர்த்தியான ஆசனம் அளித்து பாலும் மற்ற சுவையான உணவுகளையும் தந்தார்கள். உணவருந்திய பெண் மறுநாளைக்கான நிகழ்ச்சிகளை பற்றி எண்ணமிட்டபடி அவர் அமைதியாக ஓய்வெடுத்துக் கொண்டார். இவ்வாறு அன்று இரவு கழிந்தது. மறுபக்கம் கிருஷ்ணர் வலிமை மிக்க வில்லை ஒடித்ததையும் காவலர்களையும் படை வீரர்களையும் கொன்றதையும் பற்றி கேள்விப்பட்ட கம்சன் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் சக்தியை ஒருவாறு உணர்ந்தார். தேவகியின் 8வது மகன் வந்து தோன்றியிருப்பதையும் தன் மரணம் சமீபத்தில் இருப்பதையும் அவன் உணர்ந்தார். அதை நினைத்ததும் அவனுக்கு இரவு முழுவதும் அமைதி இல்லை. பல அவசர குணங்கள் கண்டார். நகரை வந்தடைந்துள்ள கிருஷ்ணரும் பலராமரும் தன் மரணத்திற்கான தூதர்கள் என்பதை அவன் உணர்ந்தார். விழித்த நிலையிலும் உறக்கத்திலும் கேடு நிகழ்வதற்கான பல அறிகுறிகளை கம்சன் கண்டார். கண்ணாடியின் தலை இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தாலும் இல்லாத போல் உணர்ந்தார். ஆகாயத்தில் சூரிய சந்திரர்கள் இரட்டையாக காட்சியளித்தார்கள். தன் நிழலில் அவன் துவாரங்களை கண்டான். காதுகளில் பலத்த ஒளி ஓலமிடுவதை கேட்டான். எதிர்ப்பட்ட மரங்கள் எல்லாம் தங்கத்தானவையாக அவனுக்கு தோன்றின. தூசியிலும் ஈர மண்ணிலும் அவனின் பாத சுவடுகள் படியாதது போல் அவனுக்கு தோன்றியது. கழுதைகளால் இழுக்கப்பட்ட வண்டிகளில் பல வகையான பிசாசுகள் பயணம் செய்ததாக கனவு கண்டார். ஆடை அணியாமல் மலர் மாலைகள் மட்டும் அணிந்து கொண்டு உடம்பில் எண்ணெய் பூசிக்கொண்டு நடப்பதாகவும் யாரோ அவனுக்கு விஷம் தருவதாகவும் கனவுகள் கண்டார். இவ்வாறு விழித்திருக்கும் போதும் உறங்கும் போதும் மரணத்துக்கான நிமித்தங்களை கண்ட கம்சன் தன் மரணம் சமீபத்தில் இருப்பதை உணர்ந்தார். இரவு முழுவதும் அவனுக்கு உறக்கம் வரவில்லை. மறுநாள் விழுந்ததும் கம்சன் மல்யுத்த போட்டிக்கான ஏற்பாடுகளை வேகமாக செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த அபசகுணங்கள் எல்லாம் பார்க்கலாம். ஒருத்தருக்கு நம்பிக்கை வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ கம்சனுடைய நிலையை கண்டு ஒருவர் நன்மையான செயல்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அவர் நன்மையான பலன்களை அனுபவிக்கிறார்கள். தீயதான செயல்கள் செய்யும் பொழுது அதற்கான பலன்களை தான் அவன் அனுபவிக்க வேண்டும் இல்லையா? அது போல கம்சன் செய்தது 7 குழந்தைகளை அவன் வதைக்கிறது. 7வது குழந்தை பலராமர் வந்து மாற்றப்படுகிறார். சோ மேலும் வந்து 8வது குழந்தையாக கிருஷ்ணர் அவதரித்ததற்கு முன்னாடி இருந்த 6 பிள்ளைகளையுமே அவன் வந்து வதைத்தான் இல்லையா? அப்படி கொடூரமான எண்ணத்தை கொண்டு அவன் செய்த பாவ செயல்கள் இப்பொழுது அதனுடைய பலன்களையும் அவன் வந்து கண்டிப்பாக அதை வந்து எடுத்துக்கணும் இல்லையா? இப்போ இந்த வில்ல வந்து உடைச்சதனுடைய சப்தம், அங்கிருந்த காவலர்கள் எல்லாம் வதைத்திருந்தது, இதெல்லாம் கேட்கும் பொழுது அவனுக்கு தன்னுடைய மரணம் வந்து இம்மினன்ட் சொல்லியிருக்கான். அப்படின்னா சமீபத்துல நிகழக்கூடிய ஒன்றுதான், எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவதரித்திருக்கிறார் என்பது அந்த அசிரீரி சொன்னது வந்து ரொம்ப கரெக்டா போச்சு அப்படிங்கறது வந்து அவனால இந்த மாதிரி அபசகுனமான ஒரு அதாவது கனவுகள் எல்லாமே அவன் வந்து காண்கின்றான். அதனால அவன் வந்து மனதளவுல வந்து நைட்டெல்லாம் தூங்காம இரவெல்லாம் தூங்காம விழித்திருந்து காலையில எழுந்து மல்யுத்த போட்டிக்கு வந்து அவன் வந்து அதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்கின்றான். கலாவதி மாதாஜி வாசி. கிருஷ்ணா மாதாஜி. மல்யுத்த களம் நேர்த்தியாக துப்புரவு செய்யப்பட்டு கொடிகளாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. போட்டி நடக்க இருந்ததை பறையடித்து அறிவித்தார்கள். யுத்த மேடை கொடிகளாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு அழகாக விளங்கியது. அரசர்கள், பிராமணர்கள், சத்திரியர்கள் என்று பல்வேறான உயர் பிரிவினருக்கு தனியான ஆசனங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இறுதியில் கம்சன் வந்து சேர்ந்தான். அவனுடன் பல மந்திரி பிரதானிகளும் காரியஸ்தர்களும் அங்கு அமர்ந்தார்கள்.
கம்சன் பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்தான். நிர்வாக தலைவர்களின் மத்தியில் அவன் உட்கார்ந்திருந்தாலும் மரண பயத்தால் அவனின் இதயம் படபடத்தது. கொடிய மரணம் கம்சனை போன்ற பயங்கரவாதிகளையும் சட்டை செய்வதில்லை. மரணம் வரும்போது அது யாரின் உயர்ந்த நிலையை பற்றியும் கவலைப்படுவது இல்லை. எல்லா ஏற்பாடுகளும் நிறைவேறிய பின் சபையின் முன் தம் திறமைகளை எடுத்துக்காட்ட வந்திருந்த மல்லர்கள் கோதாவுக்குள் இறங்கினார்கள். அவர்கள் பிரகாசமான ஆபரணங்களையும் ஆடைகளையும் அணிந்திருந்தார்கள். அவர்களுள் பிரசித்தி பெற்ற மல்லர்களான சானுரன், முஷ்டிகள், சாலன், கூடன், தோசாலன் ஆகியவர்களும் இருந்தனர். அப்போது ஒலித்த இசையால் உற்சாகம் அடைந்தவர்களாய் அவர்கள் மிடுக்குடன் நடந்து வந்தார்கள். நந்தரின் தலைமையில் வந்திருந்த ஆயர்குல மக்களை எல்லாம் கம்சன் வரவேற்றான். அவர்களும் தாங்கள் கொண்டு வந்திருந்த பால் பண்டங்களை கம்சனுக்கு பரிசாக அளித்து தத்தம் ஆசனங்களில் அமர்ந்தார்கள். பக்தி வேதாந்தா எழுதிய கிருஷ்ணா என்னும் நூலின் 42ஆம் அத்தியாயமான யாகமேடையில் வில்லனை முடித்தல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ கம்சன் என்ன பண்றான்? சோ அங்கே பறைகள் இல்லையா, இப்போ ட்ரம்ஸ் எல்லாமே அடிச்சு பறை சாற்றக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நிகழ்கின்றது. அழகான மலர் அலங்காரங்கள் இதெல்லாமே பாக்குறான். அங்கே அரசர்கள், பிராமணர்கள், சத்திரியர்கள் எல்லாம் வரவேற்றிருந்தான். அவங்க எல்லாருமே தத்தம் ஆசனங்கள்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள். இப்ப தனக்கு வந்து கொடூரமான ஒரு மரணம் ஏற்பட போகிறது என்பது அவனுக்கு கண்டிப்பா தெரியும். இருந்தாலும் அவன் தன்னுடைய இருக்கையில அமர்ந்திருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து ஒன்று என்னன்னாக்கா, அந்த ஒரு சென்டென்ஸ், when death comes it does not care for anyone's exalted position. கரெக்ட் இல்லையா? சோ எத்தனை பெரிய மனிதராக இருந்தாலும் மரணத்தை அவர் வந்து ஸ்வீகரிக்கத்தான் வேண்டும். மரணம் யாருக்குமே பாரபட்சம் பார்க்காது. அதனால்தான் யம தர்மராஜா வந்து யாருக்குமே பாரபட்சம் காட்டவே மாட்டார் இல்லையா? சோ நான் தர்மராஜன் என்று அவருக்கு இன்னொரு யம தர்மராஜன் என்று சொல்லப்படுவதற்கான காரணம் வந்தான். சோ நீ 10 தவறு பண்ணியா அதுக்கான தண்டனையை அனுபவி, 10 நல்லது பண்ணியா அதற்கான புண்ணியத்தையும் அனுபவி. இப்படிதான் வந்து அந்த 10க்கு 10 -0 எங்கேயுமே வராது. சோ அந்த மாதிரி அந்த நியாய தர்மத்தோடு செய்யக்கூடிய செயல்கள் வந்து மரண தேவனை வந்து கண்டிப்பா செய்யறார். மரணமும் அப்படிப்பட்டதுதான், யாருக்குமே பாரபட்சம் காட்டாது. நம்ம எந்த சனத்துல இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லணும்ன்றது வந்து நம்ம பிறக்கும் பொழுதே அது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு இல்லையா? மரணம் எப்பொழுது வேண்டும் என்றாலும் நிகழும். அதை நாம மாற்றி அமைக்க முடியாது. இறைவனுடைய கருணை, இறைவனுடைய இதால மட்டும்தான் அது வந்து பண்ண முடியுமே. அவருடைய கருணையால் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதற்கேற்றவாறுதான் நிகழுமே ஒழிய நாம அதை வந்து மாற்றி அமைக்க முடியாது. when everything completes இல்லையா, அங்க வந்த இந்த மல்யுத்தக்காரர்கள் யாரு? சானுரன், முஷ்டிகன், சாலன், கூட்டன், கோஷலன், இந்த 5 பேரும் வராங்க. இவங்க எல்லாருமே வந்து கொன்னுறாங்க. சோ அதாவது இவங்க எல்லாருமே மல்யுத்த வீரர்கள். ஆக்சுவலி ஆஃப்டர் பிரசன்டிங் கம்சாஸ், அங்க வந்து அந்த விருந்தாவன வாசிகள் கூட அவங்க எடுத்து வந்த அந்த பால் பொருட்கள் எல்லாமே அவனுக்கு கொடுத்துட்டு அவங்கவுங்களுடைய இருக்கையில போயிட்டு உட்கார்றாங்க. அங்க மல்யுத்த போட்டி நகழ போன்றது இல்லையா, அதை வந்து பார்க்கணுன்றதுக்காக உட்கார்கிறார்கள் அந்த இடத்துல. இதோட பக்தி வேதாந்த சில பிரபுபாதருடைய இந்த வியாக்கியானம் வந்து 42வது அத்தியாயமான வில்லை உடைக்கிற, அதாவது யாகசாலையில வந்து வில்லை உடைக்கக்கூடிய அந்த சம்பவத்துக்கான இந்த அத்தியாயம் வந்து நிறைவு பெறுகிறது. அடுத்த சாப்டர் இதுவும் சின்னதாதான் இருக்கு. முடிக்கலாமா? பரவாயில்லையா உங்களுக்கு? கிளாஸ் ஏதாவது இருக்கா? இப்ப எதுவும் கிளாஸ் இல்ல உங்களுக்கு? இல்ல மாதாஜி, முடிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முடிக்கல மாதாஜி. இல்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. சந்தனம் கொடுத்த கூனி வந்து ராமாயணத்துல வந்த கூனியா இருக்கலாமா? இல்ல இல்ல, அவங்க குப்ஜா, இவ பேரு குப்ஜா. அந்த அம்மா பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, மந்தரையா? மந்தரை மந்தரை. அவ வந்து கையுடைய அதாவது வேலையாளர். சிறு ஃப்ரெண்டை விட அவங்கள சிறு பிராயத்துல இருந்து அவங்கள வளர்த்தவங்கன்னு கூட சொல்லுவாங்க. கல்யாணம் பண்றப்பவே அவங்க வீட்டுல முன்னாடியே இவளோட வந்துட்டா. இவளும் வந்துட்டா. ராமரை கண்டா அவளுக்கு பிடிக்காது. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொல்லுங்க.
மாதாஜி எனக்கு ஒரு டவுட். சொல்லுங்க. இப்போ நம்ம படிச்சிருக்க இது கிருஷ்ணா இந்த புக்ல நான் வந்து 48 வரைக்கும் படிச்சிருக்கேன் மாதாஜி. இப்போ இதுல ஓகே. கண்டினியூ ஆச்சுல்ல, குப்ஜாவோட விருப்பத்தை கிருஷ்ணர் வந்து அதுல வந்து நிறைவேற்றுவாங்க. அப்ப அவங்களோட ஓகே. லட்சிய டிசைரை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. ஓகே. டவுட் என்னன்னா மாதாஜி, இதுல பாக்குற நம்ம இவ்வளவு படிச்ச எல்லாத்துலயுமே அந்த அப்போ கிருஷ்ணர் கூட இருந்த எல்லா டிவோட்டியும் ஏன் அவங்களுக்கு ஏன் கிருஷ்ணரோட பியூட்டிஃபுல்ல அட்ராக்ட் ஆகுறாங்கல்ல, ஏன் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஏன் லக்ஸி டிசைர் தான் வருது? கிருஷ்ணா அப்படின்னாலே அந்த நாமத்துல வந்து ஈர்ப்பு அப்படிங்கறது பொருள். ஓகே, தட் இஸ் த ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது, நமக்கு எல்லாமே கிருஷ்ணர் மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தெய்வீகமான நிலையில இருக்கிறவங்க இல்லையா? நாம எல்லாம் என்ன இதுல இருப்போம்? பௌதீக குணாதிசயங்களோட தான் இருக்கும். நம்ம எந்த வஸ்துவுமே மேலோட்டமா எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ் வச்சுதான் நம்ம அதன் மீது ஈர்க்கப்படுகிறோம். இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? ஓகே. அடுத்து அந்த தரப்புல இருக்கிறவங்களுடைய எண்ண ஓட்டம் இல்லையா? மேலும் கோபியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ண ஓட்டமே கிடையாது. தே ஆர் எக்ஸால்டட் லெவல். ஏன்? சோ குப்ஜா வந்து சாதாரண பெண்ணு தான். ஆனா அவளுக்கு அவருடைய அந்த இதை வந்து அவர் இந்த மாதிரி ஒரு உடலை கொண்ட இருக்கக்கூடிய நமக்கு கூட வந்து அவர் வேல்யூ கொடுத்து கேட்டாரு இல்லையா? சோ அந்த ஒரு இது அவளுக்கு வந்து ஈர்க்கப்பட்டது. எப்பவுமே ஒருத்தருக்கு வந்து நம்ம கிட்ட ஒரு குறை இருக்கும் பொழுது நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசினாங்கன்னா அந்த குறையுடையவர்கள் வந்து அதற்கு ஆனந்தம் கொள்வார்கள் இல்லையா? அப்ப அன்பு, அவர்கள் மீது ஒரு ஈடுபாடு என்பது தானா ஒரு இது மனிதனாக பிறந்த ஒரு மனிதனுடைய இயற்கையிலே நமக்கு அந்த ஒரு குணாதிசயம் என்பது வருமா வராதா? கண்டிப்பா வரும். எல்லாம் வல்ல இறைவன் வந்து இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அவர் அனைத்தையுமே வந்து அந்த ஆன்மீக கண்ணோட்டத்துல இருந்துதான் நோக்குகிறவர். சோ ஈவன் அவருக்கு 16,108 மனைவிமார்கள் இல்லையா? அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே வந்து he constructed the palace இல்லையா? சோ எல்லா இடத்துலயுமே அவருடைய விரிவங்கங்களாக ஒரே சமயத்துல நாரதர் இதை வந்து பார்க்கிறதாக சொல்லப்படுகிறது. சோ எந்த இதுல படிக்கிறோம்னு எனக்கு ஞாபகம் இல்ல, படிச்சிருக்கோம். ஆனா அப்படி பகவானால வந்து எதை வேணாலும் செய்ய முடியும். இஸ் above all these 3 modes அப்படிங்கறதுனால அவருடைய செயல்கள் எல்லாமே நமக்கு இந்த உலகத்துல இருக்கும்போது நமக்கு அது பௌதீக கண்ணோட்டத்துல நோக்கும் பொழுது அது வேறு மாதிரி தெரியும். ஆனா அவருடைய செயல்கள் நம்ம என்ன விரும்புறோமோ அதை வந்து கண்டிப்பா பகவான் வந்து கொடுக்கிறார் இல்லையா? சோ நம்ம விரும்புறத கொடுக்கிறார். ஆனா அதுக்கான பலன்களையும் நாம தான் அனுபவிக்கணும். அவன் நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் உள்ளுக்குள்ள இருந்த அனுமதி என்பது அவர் தான் வழங்குறார். இதுல நாம் எதையுமே மாற்றி அமைக்க முடியாது இல்லையா? அங்கே அவளுடைய எளிமையான நிலை இல்லையா? அன்பு கொண்டு அவள் செய்த அந்த என்னது சேவை அதை மெச்சி அவள் கேட்டதை வந்து பகவான் வந்து கொடுக்கிறார். அததான் நம்ம வந்து அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். மேலும் கிருஷ்ணர் வந்து அவர் வந்த அந்த இளம் பிராயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி 14-15 வயசு தான். இவந்தும் அவர் அந்த வயதுல இருந்தாலும் அவர் அதுக்கும் மேல இருக்கக்கூடிய வயதுடைய அந்த ஒரு மெச்சூரிட்டி லெவல்ல தான் இருந்தாராம். சோ 8 வயதுல இருந்தாக்கா அவர் எப்படியும் ஒரு 12-13 வயசுல இருக்கக்கூடிய மெச்சூரிட்டி லெவல் இருந்ததாக பேசப்படுகிறது. சோ இஸ் சோ மெச்சூர்ட். ஆனா ரூபத்துல தான் அவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு யவனமா இருக்கக்கூடிய அந்த தன்மை. 125 வயசுல கூட அவர் வந்து ஒரு 25 வயசு வாலிபரா தான் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சோ சீங்க நம்ம எல்லாமே கடவுள் எல்லாம் பார்க்கும்போது யாருமே நம்ம வயதான கடவுள் தான் எதுவுமே பார்க்கல இல்லையா? பார்த்திருக்கோமா? இல்ல இல்லையா? சோ பகவான் வந்து எப்பவுமே நித்தியமா அதே நிலையில இருக்கக்கூடியவர் தான் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ அவருடைய உடல் பரமாத்மா ஸ்வரூபம் எல்லாமே வந்து ஆன்மீகமானது. சோ ஹீ நெவர் இவந்தோ இங்க கிருஷ்ணராக அவதரிக்கும் பொழுது கூட அவர் எப்படி அவதரித்தார்? அதாவது நீங்க இந்த ஃபர்ஸ்ட் இனிஷியல் சாப்டர்ஸ்ல நீங்க வாசிச்சிருந்தீங்கன்னாக்கா வாசுதேவருடைய ஹிருதயத்துல வந்து அவர் வந்து இருந்து அவருடைய வாசுதேவர், அதாவது வசுதேவர் அவருடைய தந்தை இல்லையா? அவருடைய ஹிருதயத்துல இருந்து யாருடைய ஹிருதயத்துக்கு போனார்? தேவகி தாயாருடைய ஹிருதயத்துக்கு போய் அதுக்கப்புறம் தான் அவர் அந்த கருவுக்கே போனார் இல்லையா? இட் இஸ் நாட் லைக் நம்ம இந்த மெட்டீரியல் வே ஆஃப் இன்னைக்கு நம்ம படிக்கிறோம் இல்லையா? நம்ம பாகவதத்துல 31வது 3வது கேண்டோல 31வது சாப்டர் நம்ம படிக்கிறோம். எப்படி நாம வந்து இந்த கருவுல வந்து வராங்கன்றது வந்து இல்லையா? ஆன்மா வந்து விந்துவிலிருந்து கருமுட்டைக்கு எப்படி செல்கின்றது என்பதை நாம காலையில படிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ப்ராசஸே கிடையாது. ஓகே. சோ எவ்ரிதிங் இஸ் எ டிவைன். அதை நாம தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த வேறுபடுத்தி பார்க்கும் பொழுது
அனைத்தையுமே நாம அந்த கண்ணோட்டத்துலதான் பார்க்கணும். அவருடைய செயல்கள் எல்லாமே நாம அந்த கண்ணோட்டத்துலதான். சோ ராசா டான்ஸ் பண்ணது கூட ஒரு 7 வயசுலதான் அவர் இல்லையா, 8 வயசுல வந்து கோவர்தனகிரியை தூக்குனார். சோ இப்படி அவருடைய வயதுக்கும் அவருடைய செயலுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தமே இருக்காது. சோ அந்த இடத்துல நம்ம இந்த மெட்டீரியலிஸ்டிக் லஸ்டர் என்பது அங்க இருக்காது 100%. ஏன்னா அந்த சிறு பிராயத்துல வந்து அந்த மாதிரி ஒரு நிலை வந்து யாருக்குமே வராது இல்லையா. சோ அந்த மாதிரி நம்ம 20 வயசு 25 வயசுனாக்கா தட் இஸ் அக்செப்டட் இல்லையா. ஆனா அவர் அந்த சிறு பிராயத்துல இத்தனையும் செய்தார். ஒவ்வொரு கோபியரோடையுமே அவரோட விரிவங்கம். ஸோ எல்லா கோபியரும் என்ன நினைச்சிருப்பாங்க, என்னோடதான் கண்ணன் வந்து ராக நடனம் புரிஞ்சுட்டு இருக்கார் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே அந்த அளவுக்கு அவருடைய விரிவங்கங்கள், அவருடைய உண்மையான ஆற்றலை வந்து யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. ஓகே, வேற ஏதாவது டவுட் இருக்கா மாதாஜி? இல்லைங்க மாதாஜி. அப்போ நம்மலாம் அந்த டைம்ல இருந்தா நம்மளும் கிருஷ்ணரோட பியூட்டில அட்ராக்ட் ஆயிருப்போம். எஸ், நாமளும் வந்து அவரை பார்த்திருப்போம், அவருக்கு ஏதாவது திருத்தொண்டு புரிஞ்சிருப்போம் இல்லையா. ஆனா நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா. இப்ப என்ன கிடைச்சிருக்கு, அவரை பற்றியான இந்த எல்லாமே நம்ம வாசிக்கிறோம். இதை கொண்டு நாம வந்து திருப்தி கொள்றோம். சோ பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல 9th 10th வரும். 9th and 10th சாப்டர் வரும்பொழுது யுதிஷ்ட மகாராஜ் வந்து 10th இல்ல 14th சாப்டர் கரெக்ட். 14th சாப்டர் வந்து கலியுகம் பிறக்கக்கூடிய டைம். சோ நாரத மகரிஷி ஆல்ரெடி சொல்லியிருப்பார், கலியுகத்தினுடைய அறிகுறிகள் எல்லாமே சொல்லியிருப்பார். சோ பகவானும் வந்து அவருடைய பூலோகத்திற்கு போய் சேர்ந்து விட்டார். சோ அர்ஜுனர் வந்து அதாவது துவாரகைக்கு போய் 7-8 திங்கள் திரும்பி வரவே இல்லையே. அப்புறம் அவருக்கு ரொம்ப அபசகுணங்கள் எல்லாமே தோன்றுகின்றது. அப்போ அவருக்கு அந்த அபசகுணங்கள்லாம் வரும்பொழுது பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவருடைய பிரயாணத்தை முடிச்சுட்டாரு. அவருடைய இது வந்து இங்க வந்த விசிட்டினுடைய இது என்னது, தர்மத்தை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்தார் இல்லையா. கலியுகம் பிறக்கும் பொழுது அவருடைய துவாபர யுகத்துலதான் அவருடைய செயல் இல்லையா. கலியுகத்துக்கு மறுபடியும் அவதாரம் உண்டு, கல்கி அவதாரம் வருவார். அப்புறம் வந்து முதல்ல வந்து ஆல்ரெடி சைத்தன்ய மகாபிரபுவாக வந்துட்டார் இல்லையா. சோ இப்படி இதெல்லாம் நிகழும். அப்போ இவங்களும் வந்து கிளம்பணும்ன்றதுக்கான ஒரு அட்வைஸ் வந்து ஆல்ரெடி நாரத மகரிஷி வந்து யுதிஷ்ட மகாராஜா கொடுத்திருப்பார். சோ அப்ப அபசகுணங்கள்லாம் வரும்பொழுது அவருக்கு என்ன ஃபீலிங் வரும்னா, அதாவது கை கால் வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைடு எல்லாமே அவருக்கு வந்து துடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாம் வரும் யுதிஷ்ட மகாராஜுக்கு. அத மாதிரி எல்லாம் அவர் ஃபீல் பண்ணும் பொழுது அவருக்கு இதெல்லாம் நாரத மகரிஷி சொன்னாரு இந்த அறிகுறிகள் எல்லாம். அப்போ பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்று இருக்கிறார் அப்படிங்கறது வந்து, மேலும் வந்து அர்ஜுனன் வந்து திரும்பி வருவார். அவருடைய முகத்துல வந்து அந்த பழைய பொலிவெல்லாம் இருக்காது. சோ அழுத வண்ணம் இருப்பார். சோ அப்போ நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பார். பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றார், அவரோட வந்து அந்த துவாரகையினுடைய பெண்கள் வந்து அவரால் காப்பாற்ற முடியாமல் போனது, அவருக்கு வந்து மன வருத்தத்தை கொடுக்கும். சோ நாம எல்லாரும் இனிமே மேற்கை நோக்கி செல்லணும், மேற்கண்ட நார்த் வந்து வடக்கு நோக்கி செல்லணும் அப்படிங்கறது வந்து முடிவெடுத்து பரிஷித் மகாராஜுக்கு வந்து மணிமகுடம் சூட்டி விட்டு அவர்கள் எல்லாருமே பிரயாணத்தை வந்து மேற்கொள்வாங்க. சோ இப்படி நான் எதுக்கு சொல்ல வந்த இது நானு, சோ இந்த உடல் பாத்தீங்கன்னாக்கு யுதிஷ்ட மகாராஜ் ஃபீல் பண்றது அந்த செப்பரேஷன் இல்லையா. சோ பகவானுக்கிட்ட இருந்து அவரால் வந்து பிரிந்து, ஈவன் குந்தி தேவி கூட இல்லையா. எல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் அஸ்தினாபுரத்தை விட்டு கிளம்பும் பொழுது கண்ணனையும் எங்கேயும் போயிடாதேன்று, அதாவது அவரை வந்து தன்னுடைய உறவினராகவே குந்தி தேவி நினைக்கவே இல்லை. இஸ் சுப்ரீம் லார்ட் நாராயணனுடைய சொரூபமாகவே எப்பவுமே நினைச்சிருக்கு. ஷி வாஸ் எ கிரேட் டிவோட்டி இல்லையா. சோ அங்கேயும் அவங்களும் வந்து தன்னுடைய தாய் வீடு இல்லையா, அவங்களுடைய இது இங்கேயும் வந்து வந்த வீடு, 2 வீட்டையுமே வந்து 2 இடத்துலயுமே வந்து அவர் இருக்க வைக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல போனா ஒரு இடத்துல வந்து மிஸ்ஸிங் கண்டிப்பா இருக்கும் இல்லையா. அப்படியே அவங்களுக்கு அந்த ஃபீலிங் 2 அப்போ பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து அவங்க வந்து என்ன வந்து, அதாவது எனக்கு இந்த உறவுகள் என்ற இதுல இருந்து என்ன வந்து துண்டித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்டயே வேண்டுவாங்க. சோ அந்த பிரிவு இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, பகவானோட இருக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை பெற்றவர்கள் அவரை பிரியும் பொழுது அதனுடைய வேதனை வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே இன்டென்ஸா இருந்திருக்கும். ஈவன் விருந்தாவன வாசிகளா இருக்கக்கூடிய கோபியர்கள் எல்லாம் அவ்வாறே அவர்கள் வந்து இந்த முந்தைய இதுலயே நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ அங்க மதுராவுல எல்லாம் பகவானுடைய அந்த அவருடைய அழகான இந்த ரூபத்தை கண்டு அங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்து இதாயிருப்பாங்கன்றது வந்து அவங்க நினைச்சது எல்லாமே இந்த இடத்துல உண்மையாவே நடந்துடுச்சு அப்படிங்கறத வந்து சொல்றாரு இல்லையா.
சோ சில பிரபுபாதர் அந்த வியாக்கியானத்துல கொடுத்திருக்காரு இல்லையா. சோ உண்மையிலே தெய்வீகமான கண்ணோட்டத்திலிருந்து நாம் கண்ணனுடைய லீலைகள் எல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது பௌதிக கண்ணோட்டத்தோட நாம கண்டிப்பா நோக்கவே கூடாது. சிறு பிராயத்துல வந்து ஸோ தேர் வில் பி ஆல்வேஸ் அ டிஸ்கஷன் வரும். கிருஷ்ணரா இல்ல ராமரான்னு வரும்பொழுது நான் எப்பவுமே சொல்லுவேன், எனக்கு ராமர் தான் பிடிக்கும், ஏன்னா ஏக பத்தினி விரதன். கிருஷ்ணர் இவ்வளோ வைஃப் கட்டிண்டாரு, அதனால எனக்கு பிடிக்காது அப்படின்லாம் நான் சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு அவரை பத்தியே பேசக்கூடிய வாய்ப்பை வந்து அவரே கொடுத்திருக்காரு இந்த இடத்துல இல்லையா. ஸோ இட் இஸ் ஆல் நம்ம வந்து எந்த கண்ணோட்டத்துல பாக்குறோமோ அந்த கண்ணோட்டத்துலதான் அது நமக்கு தெரியும். இன்னும் நமக்கு அந்த இடத்துல கிளாரிட்டி கிடையாது, இதை எடுத்து உரைக்கிறவங்களுக்கும் கிடையாது நம்ம இல்லையா. ஏன் கிருஷ்ணருக்கு 16,108 மனைவிமார்கள் அப்படிங்கிறது எல்லாமே இல்லையா. அந்த காலத்துல அதாவது அரச குமாரிகள் எல்லாமே காப்பாற்றிட்டு வந்தா அவங்க மீண்டும் அவங்க அவங்களுடைய அரசவைக்கு போனா அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால பகவானே அவங்கள வந்து திருமணம் செஞ்சின்றார் இல்லையா. 16,000 யார்கிட்ட இருந்து காப்பாற்றினார்? நரகாசூரன் கிட்ட இருந்து இல்லையா. சோ இப்படி ஒரு இடத்துல சொல்லுவார். சோ அதாவது தான் விரும்பின ஒருத்தரை வந்து அவர் மணக்கல, ஆனா தன்னை விரும்பினவர்களுக்கு எல்லாமே பகவான் வந்து அடைக்கலம் கொடுத்தார். சோ அந்த கான்செப்ட்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அடுத்தவங்களுக்காக நாம கொஞ்சமாவது யோசிக்கணும்ன்றது இல்லையா. அடுத்தவர்களுக்காக நாம வாழணும், நமக்காகவே நாம் வாழணும்னு என்னைக்குமே நினைக்க கூடாது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்ன இருக்கு, நமக்கு மிஞ்சின பிறகுதான் அடுத்தவங்களை பத்தி நாம யோசிக்கணும்ன்ற ஒரு நிலைக்கு நாம வந்துட்டோம் இல்லையா. அதுதான் கலிகாலத்தினுடைய குவாலிட்டி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இல்லைங்க மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. இப்போ யாரோ ஹரே கிருஷ்ணா. 6 மணிக்கு சதாச்சார கிளாஸ் இருக்கு போல. ஓகே, நீங்க இப்போ ஓகே. இன்னைக்கு என்ன கிளாஸ் மாதாஜி? சதாச்சார் இவங்க சங்கீதா மாதாஜி எடுக்கிறாங்க. கீதா மாதாஜி இருப்பாங்க. இன்னைக்கே ஆரம்பமா? அவங்க எடுத்துட்டு தான் இருக்காங்க, ஆல்ரெடி நடத்திட்டு தான் இருக்காங்க. ஓகே, நீங்க சதாச்சார் கேக்குறதுன்னா போய் கேளு, நோ இஷ்யூஸ். ஓகே, நம்ம அடுத்த வாரம் கூட இதை வச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருபேஷ்ட கிருபா சிந்தூபியேவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचर्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम राम